போடா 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 போடா. சரிப்பா, இன்னொரு ரவுண்டு நீ போகலாம். நகுல் இங்கே பாரு. நகுல் எங்க இருக்க நீப்பா? எப்படி நீ எப்படி இந்த பயமா இருந்தா உனக்கு? இல்ல பயமே இல்ல. அப்படியே பயந்தா. அப்படியே பயந்தா. கூட பயந்து போல இருக்கு எனக்கு. என்ன பார்த்தா அதுல? அப்படி ஒரு மான்ஸ்டர் வந்துச்சு. அப்படியே குத்துனா பாருங்க. எப்படி இருந்துச்சா? குத்துனாங்கல. மான்ஸ்டர் வந்து குத்துச்சு. அப்ப திரும்பி இதுல வரல. என்ன பண்ற?